Hi and hello guys, welcome back to Master channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா Sigma 1.5 Maruthi Suzuki Ciaz கார் தாங்க ரிவ்யூ பண்ண போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ciaz கார்லயே நிறைய வெர்ஷன்ஸ் இருக்குங்க. என்னென்ன வெர்ஷன்ஸ்னா Sigma 1.5 அதாங்க இன்னைக்கு நம்ம வீடியோல ரிவ்யூ பண்ண போறோம். அதுக்கப்புறமா Delta 1.5, next Zeta 1.5, next Zeta 1.5 automatic, next Alpha 1.5 automatic, next Alpha 1.5 Delta automatic 1.5, லாஸ்டா S 1.5 automatic இருக்குங்க. கலர்ஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கார்ல 7 கலர் கொடுத்திருக்காங்கங்க. Pearl metallic brown, Pearl midnight black, metallic premium silver, Pearl snow white, metallic magma grey, Nexa blue and lasta Pearl sangria red. எனக்கு இந்த கார்ல Nexa blue கலர் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. சரி வாங்க நம்ம வழக்கம் போல என்ஜின் பார்ட்ல இருந்தே போவோம். இந்த Ciaz காரோட என்ஜின் பாத்தீங்கன்னா 1462 cc வரைக்கும் இருக்கு. மற்ற காரை விட கம்பேர் பண்ணும்போது இந்த Ciaz கார்ல என்ஜின் அதிகமான சிசிலேயே இருக்கு. பிஹெச்பி எடுத்துக்கிட்டீங்கன்னா 103 பிஹெச்பி at 6000 rpm வரைக்கும் இருக்கு. மைலேஜ் எவ்வளோ தருதுன்னா நீங்கள் சிட்டியில் ஓட்டிங்கன்னா 20லேருந்து 20 தருதுங்க. அதுவே நீங்கள் ஹைவேல ஓட்டிங்கன்னா 25 தருதுங்க. இந்த வண்டியில் மைலேஜ் சூப்பராக இருக்கும். டிரான்ஸ்மிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா Sigma 1.5ல மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ஸ் தாங்க. வேற பார்த்தீங்கன்னா ஒரு Zeta 1.5 AT, Alpha 1.5 ATலாம் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன்ஸும் இருக்கு. இந்த காரோட எமிஷன் வந்து BS6. இந்த Ciaz காரோட லென்த் பார்த்தீங்கன்னா 4490 mm, வித்து பார்த்தீங்கன்னா 1730 mm, ஹைட் என்னன்னா 1483 mm. இதோட டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா 1055. அப்படியே கீழே வீல்ஸுக்கு வந்தீங்கன்னா 16 இன்ச்சஸ்க்கு அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட டியூப்லெஸ் டயரும் கொடுத்துருக்காங்க. இந்த காரை டர்ன் பண்ணும் போது ரிச் லுக்கை தருது அப்படின்னு சொல்லலாம். லைட்ஸுக்கு வந்தீங்கன்னா ஃபுல்லாவே எல்இடி லைட்ஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. ஃபாக் லைட்டும் எல்இடி, மெயின் லைட்டும் எல்இடி, பின்னாடி டைல் லைட்டும் எல்இடி தாங்க. Ciaz காரோட ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி எவ்வளோனா 43 லிட்டர்ஸ். பிரேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல டிஸ்க் பிரேக்கும் பேக்ல ட்ரம் பிரேக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆட்டோமேட்டிக் பிரேக் சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பாடி கலர் பம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டீரியர் பார்த்துட்டோம். இப்போ இன்டீரியருக்குள்ள போலாம் வாங்க. Ciaz காரோட பூட் ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 510 லிட்டர்ஸ் இருக்குங்க. ஏன்னா இது செடான் மாடலுங்க, அதனால பூட் ஸ்பேஸ் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏர்பேக் பாத்தீங்கன்னா உள்ள 2 ஏர்பேக் இருக்குங்க. கோ டிரைவருக்கு ஒரு ஏர்பேக், டிரைவருக்கு ஒரு ஏர்பேக் இருக்கு. சீட்டுக்கு வந்தீங்கன்னா உள்ள 5 பேர் உட்கார்ற மாதிரி சீட் இருக்கு. 4 பேர் தாராளமா உட்காந்துட்டு போலாம். ஏன்னா பின்னாடி நடுவுல ஆர்ம் ரெஸ்ட் வந்துடும். முன்னாடியும் ஒரு ஆர்ம் ரெஸ்ட் இருக்கு. கப் ஹோல்டர் பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு கப் ஹோல்டர், முன்னாடி ஒரு கப் ஹோல்டர். நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு 6 இன்ச்சஸ்க்கு டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்திருப்பாங்க. அதுல என்னென்னலாம் இருக்குன்னா சிடி பிளேயர், MP3 பிளேபேக், ரேடியோ, ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி போன்ல இருக்கிறதெல்லாம் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உள்ள 6 ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டியரிங் பாத்தீங்கன்னா ஒரு மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டியரிங் அப்படின்னு சொல்லலாம். சவுண்ட் கண்ட்ரோல்ஸ் அண்ட் போன் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டியரிங்லயே. ஏசி சொல்லவே வேணாங்க, சூப்பரா இருக்கு. சீட்லாம் பாத்தீங்கன்னா நார்மலான சீட்டு தாங்க. உள்ள வந்து ஒரு வுட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க அண்ட் பிளாக் கலரும் கொடுத்துருக்காங்க. டிரைவரோட டோர்ல பாத்தீங்கன்னா ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கிற மாதிரி தாராளமான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லா டோரோட லாக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க அண்ட் சைட் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கோ டிரைவர் டோருக்கும் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கிற மாதிரி தாராளமான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. ஏசி கீழே பாத்தீங்கன்னா 2 சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பின்னாடியும் ஒரு 2 ஏசி இருக்கு. Ciaz காருக்குள்ள உட்கார்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பீடோமீட்டருக்குள்ள பாத்தீங்கன்னா பேக்டோமீட்டரும் ஸ்பீடோமீட்டரும் இருக்கு. நடுவுல பாத்தீங்கன்னா கிலோமீட்டரும் டைமும் இருக்கு. அதுக்கப்புறமா கார்ல ஏதாவது டோர் திறந்துருந்துச்சுன்னா எந்த பர்டிகுலர் டோர் திறந்துருக்கு அப்படின்னு சொல்றதுக்கும் ஸ்பீடோமீட்டர்ல ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சீட் பெல்ட் வார்னிங், ஓவர் ஸ்பீட் வார்னிங், அது மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு மேட் ஃபினிஷ் டேஷ்போர்டும் கொடுத்துருக்காங்க. க்ளவ் பாக்ஸும் நல்லா பெருசாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
லாஸ்ட்டாக ப்ரைஸுக்கு வருவோம். இதில் நிறைய வேரியன்ட்ஸ் இருக்கிறதுனால நான் ஒவ்வொன்றுத்துக்காக சொல்லிட்டு வரேன். இந்த காரோட சிக்மா 1.5ஓட ப்ரைஸ் எவ்வளோனா 9.75 lakhs. நான் சொல்கிறது எல்லாமே ஆன் ரோட் ப்ரைஸ் தாங்க. டெல்டா 1.5 ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10.46 lakhsங்க. ஜெட்டா 1.5ஓடது 11.35 lakhs. அதுவே ஜெட்டா 1.5 ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா 13.26 lakhsங்க. ஆல்ஃபா 1.5 ஓட ப்ரைஸ் வந்து 11.66. ஆல்ஃபா 1.5 ஆட்டோமேட்டிக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 36.62 lakhsங்க. அதே மாதிரி டெல்டா ஏடி 1.5 லிட்டரோட ப்ரைஸ் எவ்வளோனா 11.66 lakhsங்க. லாஸ்ட்டாக எஸ் 1.5 ஆட்டோமேட்டிக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12.39 lakhsங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த கார் எவ்வளவோ வர்த்துங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 9 lakhsலேருந்து 14 lakhsக்குள்ள தாங்க இருக்குது இந்த காரோட ப்ரைஸஸ்லாம். நீங்கள் ஸ்கோடா, ரேப்பிடு, ஹோண்டா சிட்டி அது மாதிரிலாம் போனீங்கன்னா இதோட கம்மி ஃபீச்சர்ஸ் தாங்க இருக்கும். ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செடான் கார்லேயே இதான் கொஞ்சம் நல்ல கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் கிரவுண்ட் கிளியரன்ஸ் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் 170 இருக்குங்க. இந்த காருக்கு வாரண்டி 2 yearsம் கொடுக்குறாங்க. எங்கள் சேனல்லேருந்து இந்த சியாஸ் சிக்மா 1.5 மாருதி சுசுகி காருக்கு 5க்கு 5 ரேட்டிங் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த காரை நம்பி வாங்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நான் தான் ரிவ்யூ பண்ணணும்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுறேன். தேங்க்யூ. It's the change that excites you. The never done before drives you. You seek comfort in chaos and find it too. The brightest lanes, the buzziest cities. Watch in awe as you walk through, crafting your own space, lounging at your own pace. You are the seeker of new. We create to inspire. Introducing the new Ciaz. Nexa. Create. Inspire.